ஸ்வீட்டி கிச்சன் பொதக்குடி கஸ்டர்ட் பிரெட் புட்டிங் செய்ய போகிறோம். ஈஸியான மெத்தட், டேஸ்டியான பிரெட் புட்டிங் எப்படின்னு பார்க்கலாம். 10 பிரெட் ஸ்லைஸ், 1 கப் மில்க், 1 கப் சுகர், 3/4 கப் கஸ்டர்ட் பவுடர், 7 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர். இதே மாதிரி பிரெட் ஓரத்தில் உள்ள அந்த ப்ரௌன் கலர் இதெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இப்போது மிக்ஸியில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். பவுடர் ஆயிடுச்சு. அதை ஒரு பவுலில் மாற்றியாச்சு. கஸ்டர்ட் பவுடரில் மில்க் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கரைச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மில்க் ஆட் பண்ணி சுகர் சேர்த்து காய்ச்சலாம். சுகர் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதில் கஸ்டர்ட் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறிட்டே இருங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. திக்காக ஆகிற வரைக்கும் கிளறிட்டே இருக்கணும். திக்காயிட்ருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த லெவல் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டுக்கலாம். கிராமல் செய்ய போகிறோம். வாட்டர் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுக்கலாம்.
இப்போ இந்த மிக்சிங் கூட ப்ரெட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மில்க் பவுடர் ஆட் பண்ணுறேன். பாத்திரத்தில் தண்ணீர் வச்சு ஹீட் பண்ணியாச்சு. இப்போ அந்த கலவையை இதில் இன்னொரு பாத்திரத்தில் கராமல் செஞ்சோம் இல்லையா, அதுலேயே நம்ம அதை ஆட் பண்ணிவிட்டு இதை மூடிடுவோம். half an hour குக் ஆகிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நான் டெக்கரேட்டும் பண்ணியாச்சு. நீங்களும் உங்களுக்கு தகுந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.